ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சத்யாஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிளாக மரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி பண்ண போகிறோம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வெறும் வீட்டில் இருக்க வத்தல் பொடியும் குழம்பு தூளையும் போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். சிம்பிளான விஷயந்தான். இதை நீங்கள் வந்துட்டு சாதாரணமாகவே இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா அந்த சாம்பாருக்கு நீங்கள் இதை ஒரு கூட்டாகவே எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இதை எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இப்போ வானலில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ரொம்ப விட வேண்டாம். நார்மலாக கடுகு பொரிக்கிற அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றினா போதும். நீங்கள் இந்த அளவுக்கு போதுங்க. எண்ணெய் கம்மியாக ஊற்றினாலே போதும். ஒரு 1.5 டீஸ்பூனுக்கு நான் கடுகும் உளுத்தம் பருப்பும் கலந்து வச்சுருக்கேன். அதை போடுறேன். ரெண்டு வத்தலை நான் 4 பிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், போடுறேன். கருவேப்பிலை 2 கொத்து, அவ்வளோதாங்க. இப்போ இதை நான் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மரவள்ளி கிழங்கு பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக இருக்குது. இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நான் ஒரு 1/2 கிலோக்கும் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இது நல்லா நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கிழங்கு நீங்கள் அவிக்கலாம் வேண்டாம், அப்படியே போட்டு நம்ம பொரியல் பண்ணிடலாம். இது மாதிரி இதில் 1 செக் தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் போது மஞ்சத்தூள். ஒரு சின்ன ஸ்பூனால் 1 ஸ்பூன் தான் இருக்கும். நான் இது வந்து குழம்பு தூள் தான் நான் போடுறேன். இது ஏற்கனவே உங்களுக்கு அந்த குழம்பு தூள் எப்படி அரைக்கிறது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட வீடியோ போட்டிருக்கேன். அந்த தூள் தான் இதில் நான் மிக்ஸ் பண்ணுறேன். அது கூட நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் 1 ஸ்பூனு வத்தல் பொடி, 1 ஸ்பூனு சின்ன தான் எடுத்துருக்கேன் பாருங்கள். இதால் 1 ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் போது தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டிருக்கோம். இதை அப்படியே கிண்டி விட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் கூட தேவையில்லைங்க, ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை மூடி வச்சுட்டு பார்ப்போம். ரெடி ஆகிடும் நமக்கு. சிம்பிளான விஷயந்தான். இதை நான் மூடி வச்சுட்டு உங்களுக்கு எப்படி ரெடி ஆகிருக்குன்னு காட்டுறேன். ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம பிளேட்டை திறந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் தான் நான் வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூடுதலாக ஊற்றி ஓரளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்ல கிழங்கு வந்துருச்சு பாருங்கள். கிழங்கு அப்படியே மாவு மாதிரி மணல் மாதிரி இருக்குது பாருங்கள். கிழங்கு அழகாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் இதை சாம்பாருக்கெல்லாம் வந்து ஒரு கூட்டாகவே நீங்கள் இதை எடுத்துக்கிடலாம். சாதாரணமாகவும் நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. நல்லா அழகாக இருக்குங்க. இது நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிப்போம். இதுக்கு மேலே இவ்வளோதாங்க. சிம்பிளான விஷயந்தான். இது ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ இதை நம்ம வந்து ஒரு காய் கூட்டெல்லாம் வச்சு நம்ம ஒரு சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிறோமே, அதே மெத்தேடு தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நல்லா வேக விடணும் அப்படின்னா மட்டும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டுக்கோங்க. நான் நல்லா தான் வேக விட்டுருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வேக விடுற மாதிரி இருந்தால் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் வேலை. மரவள்ளி கிழங்கு நமக்கு சாதாரணமாக எல்லாருக்குமே ஒரு பிடித்தமான ஒரு கிழங்கு தான். யாருமே வேண்டாம்னு சொல்லாத அளவுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் தான் நம்ம ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ரெசிபி செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய்.